வணக்கம் நண்பர்களே, இது உங்களின் ருத்ரம் சமையல். நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறது இட்லி தோசைக்கான சைடிஷ் தக்காளி குருமா தான் பார்க்க போகிறோம். இதுக்கு தேவையான பொருட்களை பார்த்துடலாம். 20லேருந்து 25 சின்ன வெங்காயம், அதுக்கப்புறமா 2 மீடியம் சைஸ் நல்ல பழுத்த நாட்டு தக்காளி, ஒரு கொத்து கருவேப்பிலை, 4-5 பல் பூண்டு. சின்னதாக இருக்கிறனால நான் 4-5 எடுத்துருக்கேன். நீங்கள் பெருசாக இருந்தால் 2 எடுத்துக்கோங்க. கொஞ்சம் மல்லி இலை, தேங்காய் கொஞ்சம் இந்த மாதிரி சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன். நீங்கள் துருவி கூட எடுத்துக்கலாம். இதோட நம்ம மசாலா வதக்கறதுக்கு மசாலா சேர்க்க போகிறோம். அது என்னென்னு பார்த்துடலாம். ஒரு 1/2 டேபிள் ஸ்பூன் சீரகம், 1/2 டேபிள் ஸ்பூன் சோம்பு, 1 இன்ச்சு பட்டை, கொஞ்சம் மஞ்சள் தூள், அதுக்கப்புறம் வதக்கறதுக்கும் தாளிக்கிறதுக்கும் தேவையான அளவு எண்ணெய், கடலெண்ணெய் நான் எடுத்திருக்கேன். இதோட 1 டேபிள் ஸ்பூன் கொத்தமல்லி, 1 டேபிள் ஸ்பூன் பொட்டுக்கடலை, ஒரு கொத்து கருவேப்பிலை, தாளிக்கிறதுக்கு தேவையான அளவு கடுகு, தேவையான அளவு கல்லுப்பு, 4 காஞ்ச மிளகாய் உங்கள் காரத்துக்கு ஏற்ப சேர்த்துக்கோங்க. இந்த எடுத்த தக்காளியை ரஃப்பாக இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுக்கோங்க. தேவையான அளவு தண்ணி. இப்போது அடுப்பை ஆன் பண்ணிவிட்டு அதை ஒரு கடாய் வச்சுட்டு அதில் நம்ம வச்சுருக்கக்கூடிய வெங்காயம் பூண்டு எல்லாத்தையும் சேர்த்து வதக்கிக்கலாம். நான் எண்ணெயை ஆட் பண்ணலை ஃபஸ்ட்டு, ஏன்னா நான் தண்ணியில் வாஷ் பண்ணிவிட்டு எடுத்ததுனால தண்ணி இருக்கும் இந்த வெங்காயம் பூண்டில். தண்ணி போகிற வரைக்கும் வதக்கிட்டு அதுக்கப்புறம் தான் நான் இதில் ஆயில் ஆட் பண்ண போகிறேன். இப்போ கருவேப்பிலையிலையும் தண்ணி இருக்குது. இந்த தண்ணியெல்லாம் போகிற வரைக்கும் நல்லா வதக்கிட்டு அதுக்கப்புறமா நான் ஆயில் ஆட் பண்ணுறேன். இப்போ பாருங்கள், 2 டேபிள் ஸ்பூன் ஆயில் ஆட் பண்ணி இதை நல்லா வதக்கிக்கணும். இதோடையே நம்ம காஞ்ச மிளகாயையும் சேர்த்து வதக்கிக்கலாம். இதெல்லாம் ஓரளவுக்கு வதங்கி வந்ததுக்கப்புறம் நம்ம கொத்தமல்லி ஆட் பண்ணிக்கலாம். கொத்தமல்லி கரிஞ்சிடாமல் அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சு வதக்குங்க, பொறுமையாக பண்ணுங்கள். இப்போது ஓரளவுக்கு வதங்கி வரட்டும். இப்போ கொஞ்சம் வதங்கிடுச்சு. இதோட நம்ம ஜீரகத்தையும் சேர்த்து வதக்கிக்கலாம். இதை வதக்கிட்டு நம்ம வச்சுருக்கக்கூடிய பொட்டுக்கடலையும் சேர்த்துடலாம். பொட்டுக்கடலை ரொம்ப கரிஞ்சிடாமல் லைட்டாக ப்ரௌனிஷ் கலர் ஆனால் போதும். அப்படி ஆன உடனே நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். இப்போது அடுப்பை ஆஃப் பண்ணுற ஸ்டேஜ் ஆகிடுச்சு. நல்லா எல்லாமே வதங்கி வந்துடுச்சு. அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம வச்சுருக்கக்கூடிய பட்டையும் சோம்பு சேர்த்து ஒரு வாட்டி கலந்துட்டு இதை நல்லா எடுத்து கீழே வச்சு அடுப்புலேருந்து எடுத்து கீழே வச்சு ஆற வச்சிடலாம். ஆறுனதுக்கப்புறமா தான் நம்ம மிக்சியில் சேர்த்து அரைக்க போகிறோம். இப்போ பாருங்கள், நல்லா ஆறிடுச்சு. இதை நம்ம இப்போ மிக்சி ஜாரில் சேர்த்துடலாம். சேர்த்தாச்சு. இப்போ மஞ்சள் தூளியும் நம்ம வச்சுருக்கக்கூடிய தேங்காய் துருவினது அல்லது கட் பண்ண தேங்காயும் இதோட சேர்த்துடலாம். சேர்த்து இதை கொஞ்சம் கொரகொரப்பாக அரைச்சிட்டு நம்ம தேவையான அளவு தண்ணி ஊற்றி நல்லா நைஸாக அரைச்சிக்கணும். திருவாக இருக்கக்கூடாது. நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போது இந்த ஸ்டேஜ் வந்தோடனே நம்ம தக்காளியை ஆட் பண்ணிக்கிறோம். தக்காளி வதக்க வேண்டியதில்லை, அப்படியே ஆட் பண்ணி நல்லா நைஸாக அரைச்சி எடுத்தாச்சு. அதோட உங்களுக்கு தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கோங்க. இப்போ நம்ம வெங்காயம் வதக்கின அதே கடாயை அடுப்பில் வச்சு கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிட்டு அதில் கடுகு கருவேப்பிலை சேர்த்து அது பொரிஞ்சதுக்கப்புறமா நம்ம அரைச்சி வச்சுருக்கக்கூடிய மசாலாவை இதில் ஊற்றிடலாம். ஊற்றிட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. கலந்துட்டு நம்ம இதோடையே கல்லுப்பு எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு சேர்த்துடலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. உங்களுக்கு எவ்வளோ தண்ணி வேணுமோ அந்த அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கோங்க. உங்களுக்கு குருமா கெட்டியாக வேணும்னா ரொம்ப தண்ணி ஊற்றாதீங்க. இல்லை அப்படின்னா கொஞ்சம் தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ 5 மினிட்ஸ் ஆகட்டும். இப்போ 5 மினிட்ஸ்க்கு அப்புறம் நல்லா கொதிச்சு வந்துடுச்சு. இப்போ நம்ம வச்சுருக்கக்கூடிய மல்லி இலையை ஆட் பண்ணி நல்லா கலந்து விட்டுக்கலாம். எனக்கு இன்னும் கொஞ்சம் கெட்டியாக வரணும். ஸோ அதனால் நான் இன்னும் கொஞ்சம் நேரம் அடுப்பில் விடுறேன். உங்களுக்கு இதே போதும் அப்படின்னா இதோட ஆஃப் பண்ணிக்கலாம் நீங்கள் அடுப்பை. இப்போ கொஞ்சம் நேரம் இருக்கட்டும். இப்போ நம்ம தக்காளி குருமா ரெடி ஆயிருச்சு. இப்போ இதை நம்ம சர்வ் பண்ணிடலாம். இந்த தக்காளி குருமா இட்லி தோசை அப்புறம் ஒயிட் ரைஸ்க்கு கூட சூப்பராக இருக்குங்க. என்கிட்ட கசகசா இல்லாததுனால நான் இன்றைக்கி சேர்க்கலை. நீங்கள் இருந்துச்சு அப்படின்னா சோம்பு பட்டையும் சேர்க்கும்போது ஒரு 1/4 டேபிள் ஸ்பூன் கசகசா சேர்த்திங்கன்னா இன்னும் இந்த தக்காளி குருமா டேஸ்ட்டாக மணமாக இருக்குங்க. நீங்களும் செய்து பாருங்கள். இது எல்லாத்துக்குமே ரொம்ப பிடிக்கும். 2 இட்லி சாப்பிட்றவங்க கூட இன்னொரு இட்லி சேர்த்து சாப்பிடுவாங்க. நீங்களும் செய்து பார்த்துட்டு உங்களோட கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணுங்கள். பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங் மை வீடியோ.